ஏய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்லடா. சண்டே இன்னைக்கு எங்கெல்லாம் போலாம், என்னெல்லாம் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னது யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? தம்பி, சண்டே முடிஞ்ச மண்டே வந்துடுச்சு, ஒழுங்கா வேலை கிளம்பு. என்னடா சொல்ற? சண்டே முடிஞ்சிருச்சா? அட பாவிகளா, இப்பதான் விடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள இருட்டாயிருச்சா? மத்த நாள்லாம் ஒரே மந்தமா போகுது, சண்டேனா மட்டும் ரொம்ப சல்லுன்னு போயிருதே. காலையில வெள்ளனாவே போயிட்டான் கறி எடுக்க, இன்னும் ஆளாக்கானமே. சண்டே ஒரு நாள் நல்லா கறி சாப்பிடலான்னு பார்த்தா போனவன ஆளையங்கானா அட்டசியங்கானா. வருவானா வரமாட்டானா? வர்றவன் கோழிக்கறியோட வருவானா இல்ல ஆட்டுக்கறியோட வருவானா? என்ன கறியா இருந்தா என்ன, இன்னைக்கு விட்டு கிளப்புன்னு கிளப்பிட வேண்டியதா.